இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து கலந்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக. எந்த ஒரு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தாலும் நம்ம விதை நேர்த்தி பண்ணிடணும். ஏன்னா முன்னாடியே நோயை விட்டுட்டா அப்புறம் வந்து பின்னாடியே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் உருண்டை மஞ்சளை வந்து விதை நேர்த்தி பண்ணுறேன். போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம், மஞ்சளுக்கு வந்து அரை மணி நேரம். ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்குது. இப்போ மஞ்சளுக்கு வந்து அரை மணி நேரம், 20 30 நிமிஷம். அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு போட்டிருக்கேன். அது வந்து எல்லா பூஞ்சை நோயையும் கண்ட்ரோல் பண்ணணும். நல்லா கொட்டி பரப்பிட்டுருங்க, நல்லா மூழ்கிற மாதிரி. விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு கார்பன் டை ஆக்சைடு வந்து 2 கிராம் 1 லிட்டருக்கு போடுவாங்க. இதே மேங்கோ சப்புன்னு இருந்தால் 3 கிராம் போட்டுக்கணும். இப்போ நல்லா படுற மாதிரி அரிச்சிட்டுருங்க. இப்போ நம்ம பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம அரிச்சு போட்டுடலாம். இது அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து அலசுறேன். நல்லா அலசிட்டு தண்ணிலாம் இறங்கினதுக்கப்புறம் கொட்டிட்டேன். கொஞ்சம் கிட்ட கழிங்க. இது வந்து உருண்டை மஞ்சள். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு இப்படி நீங்கள் பண்ணுறதுனால அழுகு நோய், எந்த ஒரு பூஞ்சை நோய் இருந்தாலும் அது அப்படியே சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் மஞ்சள்லாம் நட்டாச்சு, பாத்தி பட்டி மஞ்சள்லாம் நட்டாச்சு. இப்போ அப்படியே வாங்க வயல்லாம் பார்க்கலாம் எப்படி மஞ்சள் முளைச்சிருக்குதுன்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நல்லா முளைச்சிருக்கு. இது சூரியன் ஃபோட்டோ எடுக்க நல்லா வீடியோ கவர் ஆகுது பார்த்தேன். டார்க் நல்லா ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் எல்லாம் நட்டாச்சு. இது நட்டு 1 மாதம் இருக்கும். 1 மாதத்துக்கு அப்புறம் அந்த ஸ்டேஜில் இருக்குது. அந்த நான் என்னென்னா இடையில் வந்து நடுறது பார்த்தி போகிறது வந்து என்னால் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு வந்து இடையில் 1 மந்த் வந்து காலேஜ் ரெசிப்ட் ஒர்க்கு வர சொல்லிட்டாங்க. அதை முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன். நம்ம வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சளில் வந்து அந்த சருகு நோய் வந்து அந்த லீவ்ஸ் பண்ணாங்க, அது வந்து நிறைய வரும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூஞ்சை நோயும் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து அன்னிவனம் முளைச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபுல்லாக வந்து பில்லு முளைச்சிருந்தது. அதை அப்புறம் முன்னாடி முளைச்சதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக லைனில் அந்த ரவுண்டப் பண்ணுவாங்க, அது ஃபுல்லாக அடித்ததுக்கப்புறம் வந்தது. அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அப்புறம் போக அது சரியாயிடும். இது வந்து நாங்கள் அது எப்பயும் என் கூடயே தான் இருக்கும். ஃபீல்டுக்கு எப்போ போனாலும் பின்னாடியே வந்துட்டுருக்கோம். அதான் போட்டு ட்ரிப்பு எடுத்தாச்சு. அதான் ஃபுல்லாக மஞ்சளாகவே போட்டாச்சு தோப்பு ஃபுல்லாக. இது ஒரு 7 வருஷம் கழிச்சு மறுபடியும் மஞ்சள் போடுறோம். ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா இந்த டைம் தான் வந்து நல்லா மழை. முன்ன இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போர் எல்லாம் எங்கள் போரே வந்து 2 போர் 1700 ஃபீட்டில் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து ஒரு 3 ரக மஞ்சள் போட்டிருக்கோம். அதோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. இப்போ வந்து ஒன்றும் தெரியாது, இப்போல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் 3 ரக மஞ்சளோட டிஃப்ரென்ஸு. என்னென்ன மஞ்சள்னால் நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த சொல்லும்போது நான் சொல்கிறேன். இதுதாங்க அப்படி ஃபீல்டு. இதை போடுறதுக்கு இது ஒர்க்கு பெண்ட் ஆகிடுச்சு. இதெல்லாம் ட்ரிப்புலுக்கான ட்ரிப்பு எடுத்து வச்சது, பைப்லாம் லேண்ட்லாம் எடுத்து வச்சது இதுதான். அப்புறமேட்டு ஃபுல்லாக மழைனால எதுவும் பண்ண முடியல. நம்ம இன்னும் 1 வீக்கில் இதெல்லாம் ட்ரிப் போட்டாகணும். இல்லைனா வந்து
ஃபுல்லாக க்ரோ ஆகிடுச்சுன்னா அப்புறம் ட்ரிப் போகிறது ரொம்ப சிரமமாயிடும். இன்னும் ட்ரிப் போகிறதுக்கு ஆரம்பிக்கணும். ஃபுல்லாக வீடு வந்துடுச்சு. வீடு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ எமர்ஜென்சி அடிச்சது வெண்டிமெத்துலிங்க. அது கொஞ்சம் ரிசல்ட் கிடச்சிது. அப்புறமேட்டு கன்னியும் மழை இருக்கவும் ஃபுல்லாக வீடு வந்துடுச்சு. அப்புறம் முளைச்சது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அப் அடிச்சுவிட்டு அப்புறமேட்டுக்கு வந்தது தாங்க. இப்போ ஒன்றும் வீடு கண்ட்ரோலாக இருக்குது. இதுக்கப்புறம் வீடு வர்றது வந்து ஹேண்ட் வீலிங் தான் பண்ணணும். இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து வீடு இல்லாமல் இருக்குது. அவ்வளோதாங்க. விதை நேர்த்தி பண்ணியிருந்தோம். நோய் கொஞ்சம் இந்த மருந்தடிக்கிறது இதெல்லாம் நின்றுருக்கோம். நீங்கள் போட்டிருக்க பயிரில் ஏதோ நோய் இது மாதிரி பூச்சி தாக்குதல் இல்லைன்னா சத்து குறைபாடு இது மாதிரி ஏதோ சரியாக இல்லை, இந்த மாதிரி மருந்து அடித்து பார்த்தேன் இந்த மாதிரி சரியாகல, அது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தாராளமாக கண்டக்ட் பண்ணலாம். எனக்கு வந்து கொஞ்சம் அனுபவம் இருக்குது இதில். நான் வந்து எம்எஸ் எக்ரி படிச்சிருக்கேன்.